अस्सलामु अलैकुम एंड हाय एवरीवन वेलकम टू कूल किचन डॉट कॉम इनकी नम किचन नरिये रेसिपीज पाक पोरो इदु वंदु ओर इफ्तार ब्लॉग पार्थ एंजॉय पन्नुंग मुदल्ल तन्नी सूडाक्किकलाम अदुक्कु ना वंदु दागमुत्ति वेर एडुत्तिरुक्केन इदु पारुंग इदु दा अदु इदु वंदु आयुर्वेदिक मेडिसिन मादिरी इदु वंदु कोदिक्किर तन्नील नम पोट्टाक्का अंदोड़ कलर अब चेंज आर वे ना कुछ उड़म्क रोम कुर्चिया वेर वो इप्डा इधर स्पून पटा तर स्पून पटे पांग अद कुछ नेर को ना कलर चेंज आ तन्नी एप्पडी कोदिक्किदु कलर एप्पडी चेंज आयिरुक्कुदु पारुंगा इदु इन्नुम ओरु रेंडु निमिषम नल्ला कोदिच्चदुक्कु अप्पुरमा एडुत्तु आर वेच्चिरलाम नल्ला कोदिच्चिरुच्चु पोदुम आफ पण्णिरलाम नान ओरु अंजु उरुलक्किळंगु एडुत्तिरुक्केन इल्ल चिन्नदा इरुक्कनाल अंजु एडुत्तिरुक्केन पेरुसा इरुंदुच्चुना ओरु मूणु उरुलक्किळंगु एडुत्तुक्कलाम समोसाक्कु फिल्लिंगुक्कु इदेल्लाम इंद मादिरि पाधिया कट पण्णिक्कलाम कट पण्णि कुक्कर्ल ओरु मूणु विसिल वरैक्कुम वेग वेच्चु एडुत्तुक्कलाम और कप तेक सेतुक साल सेतुकटा अरले किंग ना उपचुक मूणु विसिल विटेक मूणु विसिल विटे इले किंग अब तोल उ फ्रिज वाला कुछ नेर ना आरटो उ ना आरीच तोल इतमी वजचिकल इंत मसा रेडी पड़ी के और कड़ा रे टेबल स्पून आयिल सेतुक आयिल हीट आनदायूल और अर टी स्पून सेतुक ना मिक्स पड़ीयूल सेकन ना स्मेल अदूम उलग इत रोम सीरकम और टी स्पून सेतुक टीस्पून सोंब इतमी रेडा इडी वो सेतुकल और मूणु पच मिग इतमी पड़िया कट पड़ी सेतको इंजी और इंच इतमी पड़िया कट पड़ी सेतुकल इंजी पच मिगे पच वासन पड़ वो नल्ला फ्राई पनिकला इप्पन नम्मा उरले केलंग सेत्तिकला इदु मादरी मैश पनी सेत्तिकंगा इप्पन नल्ला मिक्स पनला इदु कोड़ चिल्ली पाउडर और हाफ टी स्पून सेत्तिकला मल्ली तुल हाफ टी स्पून सीरग तुल हाफ टी स्पून काल टी स्पून कसूरी मेथी मसाला पाउडर और हाफ टी स्पून अमचूर पउडर और टी स्पून अंज मंगा तूल को सेतुकल ना मिक्स पड़े उल कौ ना कोट आगे मादी ना मिक्स पड़ी विटिटे को मल तला सेतल इत तनिया वे समोसा नम्बर मव रेडी पड़ी के रे कप मैदा सेत ओम स्पून सेतुकल साल सेतुकल मूणु टेबल स्पून आयिल सेतुकल ना मिक्स पड़ी के ना मिक्स पड़द आयिलोड ना मिक्स आम कुछ तनी से पेसेजिकल ना गट्टियान पेसेजिक इतमी ना गटिया पेसेजिकल कवर पड़ी वचल अरे मणि नेर कवर पड़ी वचल பரத்திக்கலாம்
மாதிரி நீளவாக்குல பரத்தி வெச்சுக்கலாம் சென்டர்ல கட் பண்ணிக்கிறேன் இப்போ இங்க மட்டும் தண்ணி கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம் நான் ஆல்ரெடி வெஜ் சமோசா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன் அது வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன் பாத்துக்கோங்க எப்படி ஃபோல்ட் பண்றது அப்படினு நான் சொல்லிருப்பேன் फिल्लिंग से वोलिंगा पोटेटोड वो सैड ते अईड इोड़ से प्स पड़ी विटरल नम समोसा रेडिया इेमारी एल समोसास செஞ்சு வச்சறேன் ஆயில் லிட்டா இருக்கு இப்போ சமோசாஸ் ஃப்ரை பண்ணலாம் समोसा रेडी आड़ स्वीट पनिया ना और कप पचरी ऊरे वे वे रे मणि नेर ऊरे वे तेल वड़ी कटे नम अरेक अर कपना सकना वेल करपटी एना वो एंजा तं से नम वो कुछ अर टम्लर तनी सेक तीर रोम सेक ना उ पाक मादी वर्वे एल रोम गटिया ना उदी सक मेलटान इड़क इनिया वचिकल नम अरस और मिक्सि जार सेक वाळपळम் நல்லா பெருசா இருக்கனால நான் ஒன்னு சேர்த்துக்கறேன் சின்னதா இருந்தா நீங்க ரெண்டு சேர்த்துக்கலாம் இதையும் சேர்த்துக்கலாம் இதோட தண்ணி சேக்காம நம்ம சிரப் செஞ்சு வச்சிருந்தோம் இல்லீங்களா நாட்டு சக்கரையில அத சேர்த்து கொஞ்சமா சேர்த்து நல்ல அரைச்சு எடுத்துக்கலாம் ரொம்ப நைஸா அரைக்க வேண்டாம் கொஞ்சம் இந்த ரவை பதத்துல அரைச்சு எடுத்துக்கலாம் பாருங்க இது மாதிரி அரைச்சு எடுத்துக்கலாம் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இந்த மாவோட 1/2 டீஸ்பூன் சோடா சேர்த்துக்கலாம் 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம் 1/2 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம் அதையுமே நல்லா mix பண்ணிக்கலாம் மாவு ரொம்ப தண்ணியாவும் இருக்க கூடாது ரொம்ப கெட்டியாவும் இருக்க கூடாது பாருங்க இந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும் இப்போ இந்த மாவை அப்படியே வெச்சிரலாம் ஒரு 5 மணி நேரம் இல்லனா 6 மணி நேரம் நல்லா புளிக்கிறதுக்கு வெச்சிரணும் அப்பதான் நம்ம பணியாரம் வந்து ரொம்ப சாஃப்ட்டா வரும் மாவு புளிக்கட்டும் வெச்சிரலாம் ஒரு தாளிப்பு கரண்டியில 2 टेबल स्पून நெய் சேர்த்துக்கலாம் வெங்காயே இது மாதிரி சின்ன சின்ன பீசா கட் பண்ணி வச்சிருக்கேன் இத வந்து ஹீல ரோஸ்ட் பண்ணி நம்ம இந்த பணியாரம் மாவோட சேர்த்தலாம் இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துக்கலாம் இதல சேர்த்தலாம் இது நல்லா mix பண்ணிக்கலாம் மாவு நல்லா புளிச்சிருக்கு आर मण नेर वाल ना घी अप्ले पड़े कोकोनट आयिल अलग ना पनियार बैटर सेतुक
नोब कंजी नोबे या कुर रे टेबल स्पून आयिल सेतुकल आयिल हीटान रेल मूणु क्राबू और पट सेतल और निम्सम फ्रै आन और पाद वंगय नीलवा कट पड़ी वचर सेतुकल रोम अधिकमकूड़ा मूणु मिग और टी स्पून इंजी पू पेस्ट करीवेपिल कुछ पुदीना कुछ मल तले ना मिक्स पड़ा ना इतमी और चिना टम्लर और टम्लर जीरक सबा रईस ऊरा वचर और अरे मण नेर ऊरा वे इतनी वड़ कटे सेतरल நீங்க சாதாரணமா பச்சரிசில கூட இத செய்யலாம் நான் ஜீரக சம்பா சேக்கும்போது நல்ல ஃப்ளேவரா இருக்கும் நல்லா mix பண்ணி விட்டு 2 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம் salt சேர்த்துக்கலாம் நான் 3 கப் தண்ணி சேர்த்திருக்கேன் இது கூட நம்ம பாசி பருப்பு கூட சேர்த்தா நல்லா இருக்கும் நான் வெறும் ரைஸ் மட்டும் தான் சேர்த்திருக்கேன் இப்போ இத க்ளோஸ் பண்ணிரலாம் ஒரு 3 விசில் வரட்டும் 3 இல்லனா 4 விசில் வர வரைக்கும் குக்க ஆகட்டும் நம்ம கஞ்சி ரெடி ஆயிருச்சு 4-5 விசில் ஓடலாம் இப்போ இதல வந்து ஒரே ஒரு டேபிள்ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கறேன் அவ்வளவுதான் பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி ரெடி ஆயிருச்சு கேரமல் புட்டிங் செய்ய போறேன் அதுக்கு 1/2 கப் sugar எடுத்துக்கேன் 1 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கறேன் இப்ப நல்லா mix பண்ணலாம் sugar நல்லா melt ஆயி வரட்டும் sugar நல்லா melt ஆகட்டும் sugar நல்லா melt ஆயிட்டே வருது கலர் லைட்டா சேஞ்ச் ஆயிட்டு வருது இது நல்ல dark honey கலர்ல வரணும் अद वाक ना मिक्स पड़े कलर ना डार्क हनी कलर वंदिरछ पात्र पुडिंग से सिरप सेतल उड़े से अब सेट आनिया वा अब सेट आचल और पेन 2 टेबल स्पून कॉर्नफ्लोर काची आर वच्च पाल कुंजमा सेत्तु नम्म करच्चिक्कलाम कॉर्नफ्लोर सूडान पाल सेत्ताका कट्टी आयिरुम अदनाल आर वच्च पाल सेत्तुक्कलाम ना एर्कनवे एग सेत्तु ओरु पुडिंग रेसिपी अप्लोड पण्णिरुक्केन இது வந்து வித்தவுட் எக் எக் சேர்த்து அந்த கேரமலோட ரெசிபியை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன் லிங்க் நல்லா கரைச்சதுக்கு அப்புறமா 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம் இதுல 1 கப் இப்போ இத அடுப்புல வெச்சு சிம்ல mix பண்ணலாம் 1/2 கப் sugar சேர்த்துக்கறேன் நல்லா கெட்டி ஆயிட்டு வரும்போது sugar சேர்த்து mix பண்ணிக்கலாம் கூட 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம் நல்லா mix பண்ணலாம் sugar எல்லாம் melt ஆகி நல்ல அது மாதிரி bubbles வரும்போது gas off பண்ணிரலாம் பாருங்க bubbles வருது gas off பண்ணிரலாம் இப்ப நம்ம கேரமல் போட்டு வெச்சிருக்கோம் இல்லீங்களா அந்த panல இத சேர்த்துறலாம் இது மாதிரி சேர்த்து வெச்சிரலாம் இத வந்து ஒரு மூடி போட்டு கவர் பண்ணிரலாம் panல
கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம் ஒரு 1/2 கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்டாண்ட் வெச்சிரலாம் தண்ணி நல்லா சூடாகட்டும் தண்ணி நல்லா சூடாயிடுச்சு இப்போ இதல நம்ம புட்டிங்க வெச்சிரலாம் கவர் பண்ணி சிம்ல வெச்சிரலாம் கவர் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வெச்சிரலாம் சிம்ல வைக்கலாம் அரை மணி நேரம் ஆயிடுச்சு நான் 20 நிமிஷம்னு சொன்னேன் 30 நிமிஷம் வெச்சேன் பார்க்கலாம் புட்டிங் ரெடி ஆயிருக்கும் இத வந்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே வெச்சிரலாம் ஓபன் பண்ணவேண்டாம் கொஞ்சம் ஆறட்டும் அடுத்ததா நான் ஒரு ட்ரிங்க் அசெம்பிள் பண்ண போறேன் இந்த இஃப்தார் ட்ரிங்க் பேரு காபி புட்டிங் சாகோ ட்ரிங்க் இது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வீடியோ எனக்கு எடுக்கிறதுக்கு டைம் இல்லாததனால நான் எடுக்கல இன்னொரு தடவை இந்த வீடியோ தனியாவே நான் அப்லோட் பண்றேன் பருப்பு ஊற வெச்சுக்கணும் நான் இது வந்து வடை பருப்பு எடுத்துர்க்கேன் இது வந்து 4 மணி நேரம் ஊற வெச்சு எடுத்துர்க்கேன் பாருங்க நல்லா ஊறி இருக்கு இது தண்ணி எல்லாமே நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம் இந்த பருப்பு இப்போ அரைச்சுக்கலாம் அதுக்கு முன்னால ஒரு ஜார்ல நான் 2 இன்ச் இஞ்சி எடுத்துர்க்கேன் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம் பச்சை மிளகாய் 10 சேர்த்துக்கறேன் நான் 2 கப் பருப்பு எடுத்துர்க்கனால 10 சேர்த்துக்கறேன் நீங்க உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க 3 வரமிளகாய் எடுத்துர்க்கேன் முதல்ல இத மட்டும் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மிளகாயோட இந்த விதைகள் எல்லாம் இருக்கும் அதெல்லாம் நல்லா அரைச்சு எடுத்துட்டு அதுக்கு அப்புறமா பருப்பு சேர்த்துக்கலாம் பாருங்க இது மாதிரி அரைச்சுக்கலாம் இந்த மாதிரி அரைச்சதோட பருப்பு சேர்த்து நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம் இது மாதிரி ரொம்ப கட்டியா இல்லாம ரொம்ப நைஸாவும் இல்லாம கொஞ்சம் கொரகொரப்பா இருக்க மாதிரி அரைச்சு எடுத்துக்கலாம் சோ பருப்பு எல்லாம் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு இது கூட கொஞ்சமா புதினா சேர்த்துக்கலாம் கறிவேப்பிலை கொஞ்சமா கட் பண்ணி சேர்த்துக்கலாம் சின்ன வெங்காயம் கொஞ்சமா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம் 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கங்க மல்லித்தழை கொஞ்சமா சேர்த்துக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் 1/4 டீஸ்பூன் சோம்பு 2 டீஸ்பூன் சால்ட் தேவையான அளவு அவ்வளவுதான் இப்ப எல்லா இன்கிரிடியன்ட்ஸையுமே நல்லா mix பண்ணிக்கலாம் ஒரு இன்கிரிடியன்ட் லாஸ்டா முருங்கை இலை இது உங்களுக்கு கிடைச்சிச்சுனாக்கா சின்னதா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க அதையும் கொஞ்சமா சேர்த்தா போதும் 1/4 கப் பாருங்க நம்ம வடைக்கு மாவு ரெடியா இருக்கு இதை இப்போ ஃப்ரை பண்ணிரலாம் வடை ரெடி ஆயிருச்சு இதை எடுத்துக்கலாம் ஒரு ஃப்ரூட் சாலட் ஆப்பிள் சேர்த்துக்கறேன் பனானா சேர்த்துக்கறேன் போமேகிரனட் சேர்த்துக்கறேன் சுகர் சேர்த்துக்கறேன் தயிர் சேர்த்துக்கிறேன் இந்த ரெசிபி இன்னொரு நாள் நான் அப்லோட் பண்ற வீடியோ நான் mix பண்ணிக்கலாம் அடுத்து மசாலா மோர் ரெசிபி செய்யலாம் இருக்கேன் ஃபர்ஸ்ட் கொஞ்சமா மல்லித்தழை 1 மிளகாய் பச்சை மிளகாய் 1 இன்ச் இஞ்சி 1 10 புதினா இலை 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் தேவையான அளவு சால்ட் 1 கப் கெட்டி தயிர் 1 கப் தண்ணி இந்த எல்லாத்தையுமே நல்லா blend பண்ணிரலாம் இது மாதிரி அரைச்சு எடுத்துக்கிட்டேன் இப்ப தாளிச்சுக்கலாம் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம் 1/2 டீஸ்பூன் சீரகம் கொஞ்சமா கறிவேப்பிலை நெய் சேர்த்துறலாம் இத அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வெச்சிரலாம் உங்களுக்கு டைம் இருக்குது அதனால நான் வைக்கிறேன் உங்களுக்கு அப்பவே குடிக்கணும் அப்படினாக்கா ஐஸ் கியூப் சேர்த்து அப்பவே குடிச்சு செய்யிறதுக்கு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கேன் ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஒரு பச்சை மிளகாய் இந்த லெமன் ஜூஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கும் கொஞ்சமா புதினா இப்படி செஞ்சு குடிச்சு பாருங்க
இதை வந்து கொஞ்சம் salt சேர்த்து நல்லா mix பண்ணி விட்டு fridgeல வெச்சிரணும் இது நல்லா chillனு வந்துச்சா தான் நல்லா இருக்கும் இந்த மாதிரி நீங்க lemon juice குடிச்சிருந்தீங்கனா சரி குடிக்கலனக்கா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க डेट्स, वड़ा, फ्रूट सलाद, पुडिंग, स्वीट पनियारम, आलू समोसा, मसाला मोर, कंजी, कॉफी जेल्ली, साबुदाना, ड्रिंक, तन्नी तागमुत्ती, लेमन जूस अल्हम्दुलिल्लाह எங்க வீட்டு இஃப்தார் இதோட முடிறது இப்போ வாங்க சொல்லிருவாங்க டைம் ஆயிடுச்சு இந்த இஃப்தார் vlog உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படி நினைக்கிறேன் கண்டிப்பா இதல வர ரெசிபீஸ் எல்லாமே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க எல்லா ரெசிபீஸும் ரொம்ப நல்லா இருக்கும் இது ஃபுல்லி வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஈஸியா சமைக்கலாம் ருசியா சாப்பிடலாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்